நம்மளோட கங்கா. ஓகே, இன்னைக்கு நம்ம அவளுக்கு வச்சு ஒரு டிஷ் செய்வோம். ஓகே, இப்போ அதுக்கான ஐட்டம்ஸ் நம்ம பார்த்துருவோமா? பாருங்கள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு பெப்பர், எண்ணெய், அவலக்கி. ஓகே, இப்போ நாம் கடாயில் எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் கஞ்சூஸ் மாதிரி ஊற்றாதீங்க, கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் அது வேவும், பொரிக்கும் நல்லா அப்படியே. ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் அவலக்கியை போடுவோம். இன்னும் கொஞ்சம் மொத்தத்தையும் போடுங்க. ஓகே, இப்போ நீங்கள் அதை எடுத்து கலரிட்டே இருந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா பொரியுது, நீங்களே பார்க்குறீங்கல்ல. ஓகே, அது அப்படியே பொரியிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது பொரிஞ்சிடும் எல்லாமே. இப்போ நல்லா கலரி விட்டுட்டே இருங்க அதை. ஓகே, ஒரு 1/2 hour அதை அப்படியே விட்டுடுவோம். 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம இங்கே வச்சிருக்க கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே கொட்டிடலாம். அதுக்கப்புறம் அதை நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அதை நல்லா கலரி விட்டுடுவோம். இப்படியே நல்லா கலரிக்கிட்டே இருங்க. ஓகே, நம்ம கலரிட்டே இருக்கோம். பார்த்தீங்களா, இப்போ உங்களோட அவலக்கி சோச்சா வீட்டிலேயே ரெடி. பசங்க நம்மள ரொம்பவே இன்சர்ட் பண்ணும் போது இந்த ஐட்டம் நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஓகே, நம்ம அடுத்த சமையலில் பார்ப்போம். பாய்.